கண்ட்ரோல் போர்ட்லேருந்து இந்த காயில் போர்டுக்கு சப்ளை வரும்போது நியூட்ரல் டைரெக்டாக வந்துடும். பாருங்கள், நியூட்ரல் டைரெக்டாக வருது. ஃபேஸ் பார்த்திங்கன்னா சுவிட்சுக்கு போயிட்டு ரிட்டன் வந்து காயிலுக்கு போகுது. இதுதான் பார்த்திங்கன்னா சுவிட்சு. இது ஆன் பண்ணால் டைரெக்டாக காயிலுக்கு போகும். காயில் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிடலாம். கண்டினியூட்டில் வச்சு காயிலோட ஓம்ஸ் வேல்யூ செக் பண்ணுறேன். ஓம்ஸ் வேல்யூ செக் பண்ணுறேன் பாருங்கள், கண்டினியூட்டி வருது, காயில் நல்லா இருக்குது.